ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சாம்சங் செல்லில் ஏர் ஸ்பீக்கர், அதாவது காதில் கேட்குற ஸ்பீக்கரு ஒர்க் ஆகலை அப்படின்னாக்கா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பேட்ரி சிம்மை ரிமூவ் பண்ணிக்கிறோம். அடுத்தபடியாக இந்த செல்லில் 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவையும் கழட்டிக்குங்க. லைட்டாக ஏதாச்சும் ஒரு இதை வச்சுட்டு நெம்பி கழட்டுங்க பேனலை. பொறுமையாக கழட்டணும். இதில் ஃப்ரண்ட்டில் தான் பிசிபி போர்டு அட்டாச் ஆகிருக்கும். ஸ்பீக்கர் தனியாக வந்துருச்சு, அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த ஸ்பீக்கர் தான் ரிங்டோன் கேட்குறது, பாட்டு கேட்குறது, அது எல்லாமே இந்த ஸ்பீக்கர் மூலமாக தான் நம்ம கேட்குறோம். அந்த மாதிரி பாட்டு கேட்கல அப்படின்னாக்கா இந்த ஸ்பீக்கரை மாற்றிக்கலாம். அடுத்தபடியாக போர்டில் இருந்து மைக்கை கழட்டி விடுங்க. மைக் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க மேலே. அடுத்தபடியாக ஃப்ரண்ட்டு பேனல்லேருந்து பிசிபி போர்டை லைட்டாக நம்பி கழட்டுங்க. ரொம்பவும் உள்ளே இது பண்ணி கழட்டக்கூடாது. பொறுமையாக மேலே அப்படியே கழட்டி விடுங்க. அது எங்கெங்கே லாக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கனாலே தெரியும். அதை நம்பி கழட்டிக்க வேண்டியது தான். இப்போ இந்த இருக்குல்ல, இதுதான் காதில் கேட்கக்கூடிய ஸ்பீக்கரு. இந்த ஸ்பீக்கரில் ரெண்டு டிப்பு இருக்குல்ல, அந்த டிப்பை சுரண்டி விட்டுட்டு போட்டாலே மேக்ஸிமம் எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்படியும் எடுக்கலை அப்படின்னாக்கா இந்த ஸ்பீக்கரை நம்ம இந்த மாதிரி நம்பி கழட்டிட்டு மாற்றிக்கலாம். அதையும் பொறுமையாக இப்படி நம்பி எடுத்திங்கன்னாக்கா ஸ்பீக்கர் தனியாக வந்துடும். இது மாதிரி கழட்டிக்கலாம். இதே மாதிரி ஸ்பீக்கரை காட்டி அதே மாதிரி ஸ்பீக்கரை வாங்கிட்டு நம்ம வச்சு அதை ரெடி பண்ணிக்கலாம். புது ஸ்பீக்கர் வாங்கினீங்கன்னாக்கா அதை அதே பொசிஷனில், எந்த பொசிஷனில் கழட்டினீங்களோ அதே பொசிஷனில் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பிசிபி போர்டை எடுத்து மாட்டுறோம். மைக்கை மாட்டிக்குங்க. அந்த ஸ்பீக்கர் விழுந்துச்சு இல்லையா, அந்த ஸ்பீக்கரை எடுத்து பேக் பேனலில் மாட்டிங்க. பாட்டு கேட்கல, ரிங்டோன் கேட்கல அப்படின்னாக்கா இந்த ஸ்பீக்கர் நீங்கள் மாற்றிக்கலாம். நல்லா மொபைலை பேக் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவையும் போட்டு விட்ருங்க. கரெக்டாக ஃபிட்டாக வர மாதிரி மாட்டுங்க. இப்போ சிம்மை போட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஆன்
ஆயிடுச்சு. ஏர் ஸ்பீக்கர் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து கஸ்டமர் கேர் நம்பரே போட்டு பார்க்குறேன். வால்யூம் ஏற்றிக்கிறோம். நல்லாவே கேட்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.